முத்தொழியும் எழில் கொஞ்சும் பௌர்ணமி நேரம். வங்கக் கடலின் கரையோரம் கவி தாகூர், தென்கடலின் புயல் வீசும் கவி பாரதி. பொங்கி வரும் கவிவெள்ள சுடர் முகத்தில் பூத்து வரும் ஞானத்தின் இருவிழிகள். அவ்வையும் கம்பனும் அருமைமிகு நாட்டார் பாடல்களும் தொன்மையும் புதுமையும் சூழ்ந்து வரும் பாரதத்தில் என்னையும் அழைத்து வந்தார் கவி மீனாட்சி. எளியேனும் வந்து நின்றேன் ஒரு குழந்தை போல. ஆற்றங்கரைகளிலே கவி ஊற்றை தேடி தேடி காலெல்லாம் மேலெல்லாம் மணல் குதிர வெற்று பார்வையிலே விடிவெள்ளி தேடி அலைந்தேன். வெற்று பார்வையிலே விடிவெள்ளி தேடி அலைந்தேன். அடிவாரின் மோனவெளி அன்னம் போல சிறகசைய அமைதியும் தேவகானம் ஆழ்மனதில் நிறைந்தது. ஆன்மாவில் சுதி சேரும் ரவீந்திர சங்கீதம் என்றுணர்ந்தேன். கார்த்திகை சுடர்களைப் போல நட்சத்திரங்கள் கூடிவர ஒற்றை படகின் கீழே நீரசைய நிலவசைய வெண்காடி காற்றிலசைய நிலவு மெல்ல சிலிர்த்துக் கொள்ள தாகூரின் தனிவழியில் நான் நடந்தேன் ஈரமழையில். தெய்வீக குரல் ஒன்று காற்றின் ஸ்வரங்களை மீட்ட தாகூரின் கீதாஞ்சலி என் தவிப்பிலே மலர்களை உதிர்த்தது. இரவின் இனிய நாதம் அழைக்கும் இடம் நாடி நாடி வழி தேடி தேடி அலைகிறது என்ன. இறப்பின் வாசமும் புழுதியும் மறைந்திருக்கும் என் தேகம் அணைத்துக் கொள்கிறேன் ஆசையோடு அவலம் இல்லை. என் கடன்கள், என் சுமைகள், என் தோல்விகள், அவமானங்கள், அவமதிப்புகள், புறக்கணிப்புகள் ஏராளம் ஏராளம். அவை கனமானவை என்றாலும் அந்தரங்கமானவை. நலம் நாடி உன் சன்னிதானம் வந்து தேடி வரும் போது வரம் தந்து விடுவாயோ என்று நடுங்குகிறது என் மனம். கீதாஞ்சலியில் உள்ள வரிகள் தான். மாந்திரீக ஓவியம் ஓயாது தீட்டுகின்ற மறையாத மாலை விளிம்பின் நவீன போட்டு சித்திரங்கள். மார்கழி பனி நிறைய ஆட்சியின் கதைவாசம் படிந்த பசுஞ்சான முற்றத்தில் ஈரக்கூந்தலோடு அம்மா போட்டு வைத்த அழகான வர்ணத்தில் அரூப கவிதை சொல்லும் கோலத்தில் வந்தமர்ந்து செம்பருத்தி பூசிரிக்கும். கொடுவாய் கழுவாத முகத்தோடு குதித்தோடி வரும் குழந்தையின் பாதம் பட்டு சிதறுகின்ற வர்ண கோலத்தை பார்த்து பார்த்து அந்தி வேளையும் கருங்குருவி கத்துகின்ற காலை வேளையும் ஆகாய கங்கையில் தூரிகை நனைத்து தீட்டி தீட்டி தீராத சூரியனின் வர்ணமெட்டுகள் சிறகடிக்கும் ஒளியின் அலையடிக்கும் சொர்க்கத்தின் சாகரம். ஓவியனை கிடத்துகின்ற குடிசையின் கீற்றுகள், விழி உயர்த்தும் கோபுரங்கள், ஒளிதரம்பும் கலசங்கள், வயல் பரப்பின் பச்சை வெறுப்பில் அலையாடும் ஆயிரம் பசுமையின் நிறங்கள், ஆடுகள் மாடுகள், குப்பையை கிளறும் கோழிகள், ஆண்மையின் தோகைகள் சிரித்துக் கொள்ள அகத்தோடு வட்டமிட்டு வட்டமிட்டு வரும் சேவலின் யாசிப்புகள், குழந்தைகளுக்கு அம்மா ஆசையோடு அவித்துக் கொடுக்கும் நாட்டுக்கோழி முட்டைகள், தாத்தாக்களின் சட்டம் போட்ட வயதான பிரேம்களுக்கு பின்னாலே கூடு கட்டி குஞ்சு குறைத்து குடும்பம் நடத்தும் சிட்டுக்குருவிகளின் ராஜ்யங்கள், பாரதி தூக்கி சுமந்து கொண்டாடிய செம்பஞ்சு கழுதை குட்டிகள், சதா குளம்படி சத்தம் லயம் ஒலிக்க பிடரிமயிர் விசிறிப்பாயும் குதிரைகள் இவையெல்லாம் அழிந்துவிட்டன. ரசாயன உரங்களின் குண்டு வீச்சில் தானும் நஞ்சாகி சகல உயிரையும் நஞ்சாக்கிய நவநாகரிக காலமோகத்திற்கு முந்திய மூத்த தலைமுறையினர் நவதானியம் உண்டு மிகிழ்ந்து நலமோடு வாழ்ந்தது அந்த காலம். பாலித்தீன் பிளாஸ்டிக் பைகளின் பண்ட பாத்திரங்களின் படையெடுப்பில் பாரத பூமியின் பலவண்ண மேனியெல்லாம் குப்பை மேடுகளின் கொடுமை இல்லாத காலம். ஓடியாடி விளையாடிய பிஞ்சு பாதங்களில் கல்வி சிறையின் கால் விலங்குகள் இல்லாத காலம். வானம் பூமி காற்று நீரெல்லாம் மாசுபடியாத வசந்த பூமி முன்காலம். நாளுக்கு நாள் கருஞ்சுவர்கள் வளர்கின்றன. வானத்தை துளைத்துக் கொண்டு உயர்ந்த சுவர்களின் நிழல் மறைவில் மெய்மையின் சுடர் மெல்ல மெல்ல மறைந்து வருகிறது. மாயை இருள் சூழ்ந்து வருகிறது.
காந்தி சிரித்த கரன்சி நோட்டுகள் கருப்பு பணங்களாய் அந்நிய தேசத்து வங்கி புத்தகங்களில் செத்த பணங்களாய் உரைகின்றன. கவிதையும் கவலைகளும் குழம்பி தவிக்க கால்களில் உணர்ந்தேன் உணர்ச்சியின் சுழிப்பை. கடலலையாக மாறும் நதியின் முகத்துவாரம். படகில் வந்த தாகூர் வான்வெளியில் தேவதை போல வெண்ணிற அங்கியும் தாடியும் பூசிய வெண்மேக அலைகளாய் தூர தூரம் செல்கிறது. தூரத்தே அசரீரியாய் ஒரு மந்திரக் குரல் தாகூரின் மின்சொற்களாய் நெஞ்சமெல்லாம் நிறைகிறது. எங்கு சிந்தனை அச்சமற்று செயல்படுகிறதோ, எங்கு தலை நிமிர்த்தி நடக்க முடிகிறதோ, எங்கு அறிவு தடையேதும் இல்லாது தரப்படுகிறதோ, எங்கு உலகம் குறுகிய மனப்பான்மையால் சிதறுண்டு போகாது இருக்கின்றதோ, எங்கு ஓயாத முயற்சி முழுமையை நோக்கி செயல்படுகிறதோ, எங்கு பகுத்தறிவின் வாதம் மூட பழக்க வழக்கங்களால் எதிர்கொள்ள முடிகிறதோ, எங்கு எப்பொழுது சிறகு விரிக்கும் சிந்தனைக்கும் செயலுக்கும் முன்னால் அழைத்துச் செல்லப்படுகிறேனோ, என் தந்தையே, அப்படிப்பட்ட சுதந்திரமான சொர்க்கத்தை உணரும்படி என் நாட்டு மக்களை விழிப்புறச் செய், விழிப்புறச் செய், விழிப்புறச் செய். கவி சக்கரவர்த்தியின் கம்பீர குரல் வானமெல்லாம் ஒலித்தது. நாடெல்லாம் எதிரொலிக்க காடெல்லாம் கடல் மணந்தது. அடிவாளில் இறங்கிய பௌர்ணமி நிலவில் கவி தாகூரின் வெள்ளிப்படகு மெல்ல மெல்ல மறைகிறது. மனதின் கீழ்வாழி விடிவெள்ளியாய் தாகூர் நிறைவு பூத்திருக்க ரவீந்திர சங்கீதம் அலை கழும்ப பணிந்து விடைபெறுகிறேன்.